ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க, ஈஸியாக சுலபமாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போது வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது 2 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி வந்து 2-3 வாட்டி தண்ணியில் நல்லா அலசிக்கோங்க. நல்லா அலசினதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி 1 மணி நேரம்லேருந்து இல்லைனா 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போது நல்ல தண்ணி ஊற்றி 1 ஹவர் நான் ஊற வைக்கிறேங்க. இப்போது மூடி வச்சுடலாம். 1 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்குது. இங்கே பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலை கூட சேர்க்கலாம். அதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சீரகத்தூள் கூட சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். 2 உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்கலாம். இப்போது ஊறின நம்ம ஜவ்வரிசியை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு நல்லா எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அப்படி இல்லைன்னா ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சிரும். இப்போ 2 உருளைக்கிழங்கு நல்லா துருவி எடுத்திருக்கேன். இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு கூட சேர்க்கலாம். நான் பச்சையாக தான் சேர்க்குறேன். இப்போது அரைச்ச இந்த விழுதை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்ச இந்த விழுதை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். இது வந்து வறுக்காத ரவை தாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் தண்ணி நம்ம எதுவும் தெளிக்காமல் தான் நம்ம பிசையணும். தண்ணி அதிகமாக ஆயிடுச்சுன்னா எண்ணெய் நல்லா குடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வடை பக்குவத்துக்கு நான் நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட்லெட் வந்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து ரவுண்டாக இப்போது ஷேப் பண்ண போகிறேன். எந்த ஷேப் வேணாலும் நம்ம கட்லெட் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேனில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தட்டி வச்ச ஒரு கட்லெட்டாக இப்போ சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெயில் நீங்கள் பொரிச்சு கூட எடுக்கலாம். வடை மாதிரி கூட செஞ்சுன்னு சாப்பிட்லாம். ஆனால் கட்லெட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் குடிக்காதுங்க. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கட்லெட் வந்து நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணுங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா செய்யும் போதே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சென்னை லஞ்சுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.